ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாமி கிச்சனில் எம்டி சால்னா ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் நெய் சோறுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கடையில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம்ல, அதே டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். நான்வெஜ் எதுவுமே இதில் போட மாட்டாங்க, அதேமாரி வெஜிடபிள்ஸும் போட மாட்டாங்க. ஆனால் ஒரு கறி டேஸ்ட்டில் வரும் இந்த சால்னா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சால்னா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரைமுறி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா தான் சால்னா வந்து நிறையா கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நல்ல பெரிய தேங்காவிலேயே அரைமுறி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த சைஸில். இதில் வந்து அரைமுறி தேங்காவை போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து இந்த சால்னாவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன், கசகசா ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு, இதையும் போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நல்லா நம்ம மையாக அரைச்சிக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம சால்னா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகையும் இதில் பாருங்கள் 4 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, 2 பட்டை. இப்போ நமக்கு அதெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இப்போ இதில் வந்து பல்லாரி வெங்காயம் தான் கொஞ்சம் வந்து அதிகமாக போடணும். அதனால் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் வெங்காயம் போட்டோம்னா எப்படி வதக்குவோம் அந்தமாரி மாறணும். அப்போ தான் வந்து சால்னாவோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா மாறி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாறி வரணும். இப்போ வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டதுமே தக்காளியை போட்டுங்க. தக்காளி வந்து பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டதுமே தக்காளியை போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சட்டியில் வந்து நமக்கு ஒட்டாது. இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 3 பச்சை மிளகாயை கீரி வச்சுருக்கேன். இந்தமாரி கீரி போட்டுக்கோங்க. கீரி போட்டது அப்புறமா முக்கியமாக நம்ம என்ன போடணும்னா மல்லி இலை இப்படி கைட்டு பிடிக்கிற அளவு போட்டுக்கோங்க. அதேமாரி புதினா இலை. இந்த புதினா இலை வந்து கண்டிப்பாக சால்னாவுக்கு போடணும். அப்போ தான் அந்த நம்ம கடையில் வாங்குகிற டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதை அப்படியே நல்லா கிளறி விடுங்க. நம்ம கடை சால்னா டேஸ்ட் வரணும்னா இந்த புதினா இலை, அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா அது கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் கடலை மாவு கரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த 3ம் சேர்த்தா தான் நமக்கு வந்து கடை சால்னா டேஸ்ட் வரும். அதனால தான் இந்த 3 பொருளையும் சேர்த்து செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ நமக்கு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மசால் பொடி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அப்புறமா 1/2 ஸ்பூன் நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மிளகாய் தூள். காஷ்மீரி மிளகாய் தூளில் ரொம்ப உரப்பு இருக்காது, அதனால் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறம் சிக்கன் மசாலா வந்து 3/4 ஸ்பூன். இந்த மசாலா சேர்த்தா தான் நீங்கள் வந்து உங்களுக்கு கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வரும். இதில் வெஜிடபிள் கிடையாது, சிக்கனு மட்டனு அந்த மாதிரியும் கிடையாது சால்னா. நார்மலாக பிளேன் சால்னா. ஆனால் நமக்கு வந்து கறி குழம்பு வாசனை வரும் இந்த சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம இது கொதிச்சு வரையில் நம்ம கடலை மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்தமாரி ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் கடலை மாவு இன்றைக்கி நான் எடுத்துருக்கேன். எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்ருங்க. நல்லா கட்டி இல்லாமல் மாவாக கரைச்சி விட்ருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இதில் அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு ஊற்றிடணும். இந்த கடலை மாவு ஊற்றையுமே இந்த சால்னா வந்து அப்படியே கட்டியாகணும். பாருங்கள், உடனே கட்டியாக மாறுது. இந்த சால்னாவோட டேஸ்ட்டே அந்த சிக்கன் மசாலா, கடலை மாவு, புதினா இலை, இந்த 3 தான். இந்த 3 போட்டிங்கன்னா அப்படியே நமக்கு வந்து கடையில் வாங்குற மாதிரியே ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கட்டியாகுது. இப்போ இந்த கடலை மாவு ஊற்றி நல்லா கொதிச்சு வரையில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது. தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரில் மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்து இந்த சால்னாவில் நம்ம ஊற்ற போகிறோம். நல்ல தண்ணி சேர்த்துக்கோங்க அதிகமாகவே. அது வந்து 15 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இப்போ சால்னா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். ஏற்கனவே 1/2 லிட்டர் ஊற்றிருந்தேன், மறுபடியும் 1/2 லிட்டர் ஊற்றிருக்கேன். மறுபடியும் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக 1.25 லிட்டர் 1.5 லிட்டர் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு இல்லை, இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபுல்லாக வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு இந்த சால்னா வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெய் பூரா பிரிஞ்சு மேலே வரணும் நமக்கு சால்னா மேலே. அப்போ தான் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு கரெக்டாக 15 நிமிஷம் ஆகிட்டு இந்த ஓரங்கள்லாம் அப்படியே எண்ணெய் வந்து நிற்கிது பாருங்கள். இந்தமாரி பிரிஞ்சு வந்துட்டுனா நமக்கு வந்து சால்னா வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும். இந்த ஓரம் பூரம் பாருங்கள், எண்ணெய் அப்படியே மேலே வந்து நிற்கிது. இப்போ இந்த நேரத்தில் மல்லி இலை கொஞ்சம் தூவி விட்ருங்க. உங்களுக்கு மூடி வச்சு கொதிக்க விடையில் பொங்கி வரும். அதனால் நீங்கள் மூடியை விட்டுட்டு ஓப்பனில் கூட வச்சு நீங்கள் கொதிக்க விடலாம். இப்போ நமக்கு சூப்பராக சால்னா வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். நமக்கு வந்து இதில் வெஜிடபிள் எதுவும் கிடையாது, சிக்கன் மட்டன் எதுவுமே கிடையாது. ஆனால் நமக்கு ஹோட்டல் கடையில் வாங்குகிற கறி குழம்பு மாதிரியே அந்த டேஸ்ட்டில் நமக்கு வரும் சால்னா. இப்போ வந்து நம்ம பொரோட்டா வடை ஊற்றி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். வாங்க. அவ்வளோதாங்க, பொரோட்டா சால்னா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.